தானான காயத்தை இறுதி பண்ணு தனித்தோடு வாசி வைத்து வைத்தங்கே பானே எந்நேரம் உந்தான் பழக்கமாகி பார்த்து தேர்ந்தாக்கால் தேகம் தூக்கும் தேனாக தெளியாத காலத்தில் தான் தித்தோடு மெய்யாது சித்திக்காது வானான வாசி வைத்து உரைக்காதார்க்கு மறுவாது பூரணந்தான் வெளியாகாதே வாசியோகம் வெளியான வாசியைத்தான் வரவழைத்து வீட்டுக்குள் அங்கங்கே வைத்திட்டுத்தான் தனியாக வைத்திட்டு சாதித்தாக்கால் சாதித்த வாசியும் ஈசனும் ஒன்றாகும் வழியாக வாசியைப் போல் சித்தொன்றுமில்லை மாசித்த சிவனவரும் வாசியொன்றில் ஒளியாக வாசியது உயிரை மீட்டும் உறுதியாம் சிவயோக துண்மைதானே உண்மையாய் இதை போல ஏதுலகில் சித்தி உத்தமனே மற்றொன்றும் இல்லையேதான் பண்மையாய் பல்லையிராய் காலமெல்லாம் பார்த்தாலும் கிட்டாது பாரிலில்லை துண்மையாய்ச் சொல்லுயர்ந்த வாசிதானும் சுருதி முடிந்திட சூட்சமமாகும்பாறு வன்மையாய் வாசித்த ரிஷிகள் யோகி வாசியைப் போல சித்தியில்லை பரிந்து நோக்கே நோக்கவே சோங்கினால் நுட்பங்காணும் நுணுக்கத்தில் வாதம் வந்து செய்திடாது பார்க்கவே சோம்பினி நின்றாயானால் பாவம்தான் கிடையாது பாழாம் ஜென்மம் பூர்க்கவே வாசியைத்தான் விட்டாயானால் பிறவியான் சாக்கிரத்தில் அழுந்திப்போவாய் நீக்கவே வாசியைத்தான் நிறுத்தி நோக்கு நிற்கனமாய் ஜோதியொளி யாகுங்கானே காணவே பரத்தினடி கண்ணேயாகும் காண்பதரிதுமே கண்ணெட்டதென்றீர் பாணவே பரத்தினடி யார்க்குமார்க்கம் பண்பட்ட கண்ணிரண்டு வைக்க முனை மூக்கில் காணவே காலசெய்யாமல் நோக்கில் கதிக்கின்ற நாவிலொன்று சேரில் வெறும்பாழாம் பாணவே மனோன்மணித்தாய் பட்டப்பகலாவாள் பகாரியாரவி கோடி ஒப்புமாமே ஒப்பல்ல ஒப்பல்ல திந்து பூரணந்தான் உண்மையாம் கனாயில்லை பாய்ந்திட்டாக்கால் கப்பல்ல களங்கற்ற பூரணந்தான் கரையற்ற நின்ற ஒளி மனபோதந்தான் நிப்பல்லென்ற பெண்பிள்ளை நாட்ட நிறையற்ற நிற்குணந்தான் மௌனமாகும் முப்பல்ல மோனமான் சமாதியுற்று முனைநாச்சியுடி குலமுத்தியாமே முத்தியாங்கானகத்திலிருந்தாலென்ன முகையானாடுவீரின் வாழ்ந்தாலென்ன தந்திரான் தானமென்ன மானமென்ன சாவென்ன பிழைப்பென்ன சாந்தியானால் வத்தியாம் வானமென்ன அண்டமென்ன வாரிதியம் பொய்யாச்சு மனஞ்சொல்வானால் புத்தியாம் பொய்யாமோ கண்டதெல்லாம் பிரித்தியுற்ற சாங்கற்றால் பொய்யென்பாரே என்பதே கண்ணார கண்டதெல்லாம் எய்யாமற் காணாதே போனதென்ன அன்பதே ஐயர்பதம் வாசி வைத்து அடைந்தார்க்கும் காணுமது அசையாவிட்டால் கண்பதே காணாது நடனந்தானும் நலமாக பூணவே திகைநாதங்கானும் துன்பதே சருதி முடின் திடமும் சுத்த செய்தன்னியம்தான் போதமாமே போதமே நோக்கவுந்தான் எளிதோ சொல்லுபுக்கியே வாசி வைத்து நிலைத்து பாரு நீத்தமே மௌனமாய் நிலைத்த உன்ன நிமையானதற்நுற்ற அடுத்தடுத்த சாதகமே முறையோடே தப்பாதே நில்லு தப்பாமல் பார்க்கவுந்தான் செயலோ நந்தி ஒக்கமே உன் செயலால் ஊடி வெளியாகும் உறுதி முப்பாள் வெளி தாண்டி முடிவுமட்டே முடிவுமப்பா உனக்குமே வாதியொன்றில்லை மிக்கான பராபரமுமில்லை கண்டாய் எடிவுமென்றுளிதுங்கொக்க பின்னொன்றுமில்லை ஏக்கமென்பார் காணார்கள் எல்லையில்லை துடிவு சொன்ன வழி கேளு சூட்சந்தன்னால் தூய்தான கண்டத்தின் மனவடிவைத்தார் படிவு பண்ணி எட்டுண்ணாய் பகுந்த முடிபரந்தான் பயனறிந்து சாதிக்கவல்லோர்தானே வல்லோர்கள் பார்ப்பார்கள் வாட்டியந்தானாய் வாய்க்குமோ எல்லோர்க்கும் எளிதாச்சோ ஞானம் பல்லோர்கள் மாயமாய்கை வாட்டியத்தான் பார்ப்பாங்கான மயிர்பாலம் செதுப்பாதந்தாண்டி தல்லோர்கள் வாசினையை தவிடுபொடியாக்கி தரிக்கின்ற வாசியைத்தான் சாதனம் பண்ணி மல்லோர்கள் மார்க்கமாய் ஆறுதளம் தாண்டி மந்திரியாமற்கடக மழிந்து போமே மர்க்கடக ஐம்புலந்தான் மாண்டு போகில்
மாசற்ற சிற்பனர்தான் சடர்கோடிப்பான கற்கடம் கண்டிதிரி கடந்த வெளிபார் கடுவெளிக்கு மறுவில்லை முடிவுமில்லை கற்கடந்த ஒளிக்கு முடிவில்லை காணும் காணவே அடியில்லை உண்மனந்தானுன்னு புற்கடக மனந்தானே மகத்துவமித்தனையும் பெரிதான வழி தாண்டி கூடிற்றுதானே நரக சொர்க்காதி கூடிற்று மனந்தானே மாயத்தில் மருவி குழாம்பிப்போ எலைந்து கொண்டு குறிக்கூடாது வாடித்து மனந்தானே போதத்தில் சொக்கி மாறாத கருணைக்குள் வாழ்ந்தோர் சித்த காட்டிற்று மனமாளும் கருணையாலே கண்டிக்க வாய்க்கும் எளிதாமோ சொல்லு மாடிற்று மாறாத கருணையாலும் வாச்சதே மெய்ஞான சித்திதானே சித்தியா மாறாத கருணைக்குள் நின்று ஜெகஜால வித்தை என்று தெளிந்திட்டார்கள் சித்தியா மவுனயோகத்தில் நின்று தெளிந்திட்டார் வெளிந்திட்டார் வாதன்பத்தில் சித்தியாம் பெரியோர்க்கு மற்றொன்றுமில்லை சிகாரவாசியது சொன்னபடி கேட்கும் சித்தியாமனவாக்கும் பெரியோர்களுக்கு சொல்லரிதாம் பிரம்மனிஷ்டே விசாரமாமே பிரம விசாரத்தை தான் பேசிடும் வேதாந்தம் பேச்சமறை நூலதுதான் பிரம விசாரத்தை பிரம விசாரத்தையே பேசும்பதினெட்டு பேரான 64 கலைதானும் பிரம விசாரத்தை பேச 96 பிரம விசாரத்தையே பேணுமற்ற ஞானம் பரம விசாரத்தினுட பேரறியாமான்பர் பேயானமாய்கைதனி அழுந்துவாரே அழுந்துவார்த்தானென்ற ஆங்காரத்தி நல்லேவாப்பிடுங்காதார் அறியமாட்டார் வருந்துவார் வாசி என்ற மவுனியோர்கள் மாசற்ற பிரம விசாரத்தை காண்பார்கள் மழுந்துவார் பிறப்பில்லை மரணமில்லை வாசியமே சித்தித்த மகத்தோர்க்குந்தான் எழுந்துவார் காயசித்தி யோக சித்தி எழிலானவாத சித்தி ஏத்தந்தானே ஏத்தமாய் சித்தாவர் வாதிதன்னை இடும்பாக காணாமல் தூஷித்தாக்கால் கூத்தமாம் ரவிகோடி சாவில் வீழ்வார் கொடும்பசியால் வறுமையால் திகை தேங்குவார்கள் காத்தமாய் நரகமுடு சொர்க்கந்தானும் நரகமாயாயிது ரெண்டும் சொல்ல கேளு மாத்தமாம் மலத்திலே கிருமிச்ச கிருமி மகத்தாக செனித்தது போல் நரகந்தானே தானென்ற கோபத்தால் வந்த முறையாலே தாக்கான ஜனனமும் பலவுமாகும் தேனென்ற ஜனனமாய் ஜெனிப்பதெல்லாம் திகைப்பான கோபமது கொடும்பாவந்தான் மானென்ற சொர்க்கத்தின் வழிதானேது மகத்தான மானிடனாக ஜெனித்து பானென்ற முன் செய்த பலாபலத்தின் குறையால் பராபரத்தே தோன்றினால் மண் சொர்க்கந்தானே தானான பூரணமருத்துவம் நீ பாரு தளிரான தீபம் போல் தான் முனைந்த தேகம் காணான கண்டிப்பு தண்டிக்கப்படாது சத்திய தூடுவோடு வகை தட்டாது கோணான மனந்தானும் வாசியோடொன்றில் கூறாத பூரணமும் குறிப்பாய் தோன்றும் தானான மாய்கையையும் கண்டங்கழுந்தி போகும் நலமான நிர்மலங்கா பூரத்தியே கற்பூர தீபம்போல் தீபமாகும் கடிதான பூரணம் வாவென்றே கூவும் பற்பூரம் போலொத்த வாசித்தான் போகும் பலபலவான் துன்பமோடு பாவமற்று போகும் அற்பூர காயம் அது அழியாதாகும் அதிமாயையில்லை எந்த கண்டத்தில்தான் உற்பூர தோயவே சித்தருக்கு உறவாடல் மெத்தவுண்டு உண்மையாமே உண்மையாய் பவியாது யோகந்தானும் உடதியாம் பலவான நீசருக்கு பண்மையாம் பாவம் என கோபிக்குந்தான் பலியாது கொலை செய்த பாவி கேட்கே வன்மையாம் மத்திபமாம் புத்தியானோன் மறுவான காமோகி மகத்தன் மூடன் எண்மையாய் தாட்சிகளும் ஏற்றம் பொய்யோன் இடும்பனாம் அணியனோடு சோம்பர்தானே தானான பெண்ணை பார்த்தேங்கி பின் செல்வோன் தாக்கான கர்மவரை தப்புமாபாவி தானான சோகவிகாரந்தான் சோம்பன் துணையான மூத்தோரை தந்தைதாயே ஆனான சம்மில்லாதேதான் வைவோனதிகமாம் வீணார்பரான தூரன் வேயுன வெறுங்கை வெகுதிஷ்டன் மூர்க்கன் வெகுபுல்லன் குருதோகிக்கும் பொய்யாமே
ஆமையா காமியத்தா நடங்காக்காமன் அளம்பனான் எரிமுகத்தான் அதியபாண்டி தூமை துடைக்கின்ற சுகியில்லா சண்டாளன் சிவவேடந்தரி சிக்கில் தூஷி போந்தான் வாமேவு கோன் பொய்யன் கோவியினன் மகத்தானையினாக்கன் வாதிதர்க்கன் மாமேவு மாமிசத்தை வருந்தித்தின்போன் மதுவாகியவர்களுக்கு யோகம் பொய்யோ ரோகத்தால் இவர்களுக்கு நீந்தால் பாவம் உடனேதான் நரகெய்தி உழுதுவான்பார் யாகதூவிவர்களர்ச்சிக்கலாக அதிசயமாய் பிர்மத்தி எனுகும்பாறு காகநூல் கர்ப்பத்தை சூட்டலாக கண்காணா தூரத்தே சயமாய் நில்லு நாகநூல் ஞானத்தை விழித்தலாக நாட்டினால் நரகெய்து நலங்குவாரே நலங்கவே யாருக்கு கொடுப்பதென்றால் நாதாந்த வேதாந்த பிரமசாரி மலங்கவே பலதூதிகர்மி கூர்மி மகத்தான சிவயோகிபதி மார்க்கத்தார் துலங்கவே சுத்த சைதன்யத்தோர் சொல்மொழிமதிவாத தூய்மையானார் கலங்கவே தர்மமனுஷ்டித்தோர் சார்ந்தோர் கற்புடைய மங்கையரை கருதார்தானே தாமென்ற தந்தைதாயை பூசிப்போர்கள் தமையடைந்த பேர்களையே தற்காப்போர்கள் ஏமென்ற எல்லாவுயிரும் தம்முயிர் போலெண்ணி இறங்குவோர் வரம்பு தப்பி இகழ்ந்திடாதார் வாமென்ற வாசியுடன் வாதித்தாடு மகத்தோர்கள் வாமத்தின் வழியில் நிற்பார் ஆமென்ற அப்புனிடம் உப்பு போல வடைந்தோர்க்கு மடங்களும் போதிக்கலாமே போதித்து போகத்தின் பொருளை காட்டி பேரான ஞானத்தின் பொருளை சொல்ல ஆசித்துவமர்ந்தாக்கால் அதில் பிழைப்பான் அல்லாவிட்டால் பேவனதிஷ்டயினன் சோதித்து நால்வகைக்கும் கற்பஞ்சூட்டி துட்டியான வாதத்தின் சூட்சஞ்சொல்லு காதித்து கை காட்டு அருளோடு பொருளும் கைமுறையாய் குளிகையொன்று சூட்டி நீட்டே நீட்டுகின்ற லட்சையது நிரந்தரமும் காட்டு நீங்காத பூரணத்தை படுத்து பாரு நாட்டுகின்ற எட்டு கால் அதனில் சேர்ந்து கடித்துமே கண்டத்தை நின்று கூட்டி ஆட்டுகின்ற ஆடிச்ச நிறைந்தரத்தில் இருக்க ஆனவழியாங்கதிரேது புனைமூக்கில் நின்று ஊட்டுகின்ற யோகிக்கு தன்னிடத்தேயோடு முதிக்கின்ற ஞானத்துக்கது பதமே பதமான லோகத்தாரீந்த முறை கேளு மதியான அம்புவியில் முழங்கும் ஜீவன் நிதமான நித்திரையில் கெடுவீதியோடல் நிறைந்த சயோகம் கொட்டாவியேக்கத்தால் இதமான முப்பத்துயருபத்துமாயாடும் இயலான புரியஷ்டம் ஒவ்வொன்றாக நலமாக நாளுக்கு நாள் சீரணிக்க நாடியே சமன்பதிக்கு எய்துவாரே காடுமிரந்தோடியே நமது கேவார் நலமானவாசி நிறைந்த துள்ளே வாங்கில் ஆடுதிருகடனமும் அம்பலமும் காணும் ஆட்டத்தின் குறிப்புதான் மேலோ கீழோ நாடு மூலதாரன் சபைநந்தோமென்றே நாட்டியே தலமாறு முருகிச்சுழியோடே பூட்டு கபாலம் புகுந்து குருபதத்தில் மேவி புகுந்த மண்டலத்திதழ்தான் ஆயிரத்தினெட்டே எட்டாத கருமண்டல மூட்டி கவிழ்ந்து இதமாக கைகண்ட யோகங்காணும் கட்டாக கபாலத்தை கடந்து மெய்யென்று கதிர் போலே பகையோடி துவாத சாந்தத்தை உட்டாக உண்டிருந்து சபைதான் மறித்து உயரமாமுகடேத்த கபாலங்கள்லாம் இட்டாத கருங்கனலே மிகவுமுண்டு எல்லாந்தான் தெரிசனமே ஏறுங்கானே ஏறுமேலென்றீர்கண் மூக்கலேதாச்சு ஏறியேவாசி கொண்டு மனந்தோடுனு ஊருமங்கென்று நினாலு கும்பாளில் ஒளியோடு பூரணந்தான் கோடிப்பான தேரி தீபச்சுடரில் திக்கெல்லாம் காணும் தெவிட்டாத மாலையாகி சிறக்கும் நாலு வீறு யுரைத்திடு யோகத்தாலே மூட்டி உருக்கடந்த பொருள்தானும் மூலமாமே மூலந்தானாலான பதவெளியுமாச்சுபாறு நலமானவானந்தான் போகமாச்சே பானந்தான்பாறு மதிநல்லூராகும் பாவுமுப்பாள் கடந்துமே பாரும் தீயைத்தானந்தா பார்த்திடவே பரமவெளியாச்சு சாதித்து ஏறிடவே வெறும் பொய்யாச்சு தேனந்தான் தோத்தரித்து சுருதி மனோன்மணியோ சுக்குற்ற பூரணத்தை கண்டிட்டேனே புரியஷ்டம்
கண்டிட்ட சழிமுனையில் மன்னமூட்டி கண்மூடி விழிரெண்டும் நினைவில் நோக்க பண்டிட்ட நினைகாரம் பழிச்சென்று தோனும் பராபரமாமணித்தாயும் பரியொன்றியந்தாள் அண்டிடு ஏறுனால் அகண்ட வெளி காட்டும் ஆண்மையாம் போதத்தில் அடுத்திவிக்கும் குண்டிட்டு பரத்தினடி தன்னிற் காட்டும் சுருதி மனோன்மணித்தாயும் வாவென்பாளே வாவென்ற சடமெல்லாம் பிரமன் கூறு மறைந்து நின்ற சத்தான மாலின் கூறு போவெனர திதற்குள்ளே புரியஷ்டந்தான் பேரான சூட்சமென்ற தேகம் கேளு சேவென்ற நரசிரமாம் சிவந்தானொன்று சேர்ந்ததின் மேலாதாரம் மகேஸ்பரந்தானொன்று தாவென்ற யகாரமாம் சதா சிவந்தானென்று சாந்து நின்ற விந்துவதின் மேலுமாமே மேலான விந்துவின் மேல் நாதமொன்று மிக்கவதின் மேல் சத்தி ஒன்று கேளு மாலானவிதின் மேலே சிவந்தானொன்று உற்று சிவனாரென்னில் வாராட்டியந்தான் பாலானவத்தின் மேலே பறைதானொன்று பாருமந்தையெட்டல்லோ புரியஷ்டந்தான் மாலானவிதினெட்டால் பிறப்பிறப்பு மாச்சு வாரான புரியஷ்டமார்க்கந்தானே மார்க்கந்தான் புரியஷ்டம் கூத்தே கூத்து கோடி ஜென்மமெடுத்து ஆடும் ஏற்கவே புரியஷ்டத்தெழுவகை தோற்றம் எங்குமது விரிந்தாட பிரபஞ்சமாச்சு பார்க்கத்தான் புரியஷ்ட பகவான் கூத்து பண்பாக விதையறிந்து கூர்ந்துபாறு தீர்க்கந்தான் பார்த்தறிந்த பெரியோர் தாமும் திறந்தோமே தன்னியதில் மேல் நிற்பாரே நிற்பார்கள் பறைமேலே முப்பாள் கேளு நீங்கியே கடுவெளிப்பாழாம துக்குள்ளே ஒப்பார்க்க ஒளிப்பாழாம் நிற்கும்பாரு உமாந்து மேலதை தாண்டி யுரைக்க கேளு விப்பான வெளியொளிப்பாள் விரைந்துபாறு மிது மூன்று வரை தாண்டவன் மனத்தாய் நிற்பாள் கற்பான மொழியுடையாள் தமரின் வாசல் தனிப்பறந்தான் போதமது ஒன்றாம்பாரே போதமது தானென்று மதற்கே பாரு பேரானவகண்டமென்ற விளக்கே பேரு மேதமென்ற தவன் கடுக்கவனவே பாதம் சேர்ந்ததுகில் தமக்குள்ளே சேரலாகும் ஆகமது கண்டவர் கண்டவீதி ஆதியில்லை அந்தமில்லை எரியப்பாகும் சேதமது போதமது மௌனமாகும் சேசரித மனக்கரலா சேரொட்டாதே மறுபிறவியில்லாமல் சேராது என்று சொல்லி சிவயோகிதானும் நிலைத்து உன்னிப்பறையளவு யோடினாலும் காணான பிறவி வந்து ஏதும் ஏதும் கருவில் பிறந்தாலும் சிவயோகியாவான் பாரான பிறையளவும் புரியஷ்டமாச்சு பண்பானவரை கடந்து வெளிப்பாழுற்றால் ஆறான வெளிப்பாழை அண்டமென்று அர்ச்சித்து பார்த்தாக்கால் பிறவியொட்டாதே ஏதென்று பிறக்காமல் அதற்குள்ளே நின்று இன்னமொருவரை ஏறி இதுவே என்பான் வாதென்று அதற்குள்ளே மயங்கியேங்கி மற்றுமொருவரை ஏறி இதுதான் என்பான் தீதென்று மூன்று வரை திறந்து ஏறி சிறந்து நின்று உம்மனையிதுதான் என்பான் யாதென்று ரவி கோடி வன்னி கோடி பரிவானமதி கோடி பரிந்துபாரே பரிந்துபார் முதற்பாழில் பூதபூதம் புரியாதவன்தான் வாதியாவான் எரிந்துபாரண்டன் வாழ்தேதிட்டாக்கா லெட்டெட்டு மறுபத்து நாளாம் சித்தன் முறிந்துபார் மூணாம்பாள் புக்கினாக்கால் மூச்சான வாதுபது பிறந்ததானம் கரிந்துபார் நால்பறிஞ்ச போக்குவிடங்கண்டால் எம்மனடுங்கிப் போவான் இடம் காட்டிட்டாமே நாட்டியே நிராதாரம் தன்னில் சொக்கி நலமாக குழைந்துள்ளே புகுந்தாயானால் நாடியே தானேற காமம் போச்சு சாஸ்திரத்தாலாய்ந்த பொருளும் போச்சு சூட்டியே சுழுத்தியே போல் உறக்கமாச்சு தூங்குமாம் ஆகுமோ ஒன்றுங்கானார் தாட்டியே சடம்போன சழுத்தியினில் புகுந்தால் தனித்த சிவன் போலாவாய் நீ எங்கானே காணவே பாடினதோர் கூத்தை பார்த்து கருத்துரைத்து பின்பு தான் வாதம்பாறு பானவே பாதரவா நோக்கிப்பாறு பாதந்தல்லாடியதோர் கூத்தும் காணும் காணவே வாசியுட நட்பை கண்டால் நடனமாய் கூத்ததுவும் கண்முன் காணும் தானவே நடனத்தின் கூத்து கண்டால் தடித்ததோர் சாவும் பொய்யாகிப்போமே
ஓம் என்று சொன்ன ஆராதாரத்தில் போக்கான களத்தில் நிற்கும் அட்சரந்தான் ஆம் என்று சேரா 50 அட்சரமேயாச்சு அப்பனே ஒன்றெங்கே காணோம் காணோம் ஒன்றென்று ஒன்று உண்டாக்கால் அதுதான் மாயம் மாயம் என்றுணர மாமென்று ஆசானை எடுத்து கேளு அதுவறிந்து சொன்னாக்கால் குருவேயாகும் நாமென்றே போகிறது வருகிறது இரண்டாம் நலமான ஓரெழுத்து எங்கே என்றார் கோமென்ற குருபதத்தில் ஐக்கியமாகி கூட்டியே மறுவினின்று அரியென்றாகி வாமென்ற வாசியினால் சிகாரமாகி வாசியோடொன்றியே சிங்கென்றாச்சு தேமென்ற ஓரெழுத்தால் வாசியாச்சு சகனாச்சு சடமாச்சு அண்டமாச்சே ஆச்சென்ற ஓரெழுத்தால் கோபமாச்சு அரகரா உற்பனமும் ஒடுங்கின மூலமாச்சு ஓசென்ற எழுத்தாலே ஒளியுமாச்சு உள்ளடங்கிச் சோதியே போல் நந்தி நந்தி தேசென்ற வெழுத்தடங்கில் ஜோதி காணும் தேகமுமே விளக்கொளியான் சிந்தையில்லை நாச்சென்ற சந்திரனும் சூரியனும் ஒன்றாய் தயங்காதே சுழிமுனையில் பேணிக்கூடே கூடுவது முப்பாழும் மூன்று வீதி குறிப்பாக முனையமணி கூடிச் சேர்க்கும் நாடவே நாளுக்குளடங்கும்பாறு நலமாக ஏணிப்பழுவாக காணும் ஏடவே தளத்தோடு எழுத்துபாறு ஏறினால் முப்பாழும் கடந்து போகும் பாடவே பராபரத்தில் மனோன்மணித்தாயும் பரிவான அமிர்தமொடு பாலிப்பாளே பாலிப்பாலது கடந்தால் நிராதாரந்தான் பார்த்துமே தெளிந்த பின்பு பரத்தேயேகில் போலிப்பாள் தெளிவான போதம் போதம் போக்கோடே என் குருவும் அதற்குள்ள சென்றார் ஏறிப்பாழிது கடந்தே போனேன் இளைப்பாறி எது கடந்து அந்தரத்திலேரில் ஜோலிப்பான சிலம்பொலியில் புக்கினேன் யான் சுகமெல்லாம் காலாங்கியை பார்த்தாச்சே ஐயரென்ற காலாங்கிநாதர் தானறியாத சிறியோர்க்கு அறிவுதந்தார் உயிரென்ற உடல் பொருளாவியுந்தான் மூன்றாம் உலகத்தார் கொண்டவர்க்கு பலந்தானென்றேன் செய்யமென்ற சிலம்பொலிக்குள் அவரும் வந்தார் சிரசுவைத்து அவர் பதத்தில் சரணம் செய்தேன் ஐயரென்று எனையாண்டு ஞானங்காட்டி எளிமையான் சஞ்சலத்தை யோட்டினாரே சஞ்சலத்தினை போக்கி தயவாக பூரணந்தான் காட்டி நெஞ்சலத்தில் சித்தரெல்லாம் பணிய காட்டி தேசிமராமென்குருவும் மண்டலத்தை இதில் கஞ்சலித்து கண்களித்தே உன் கருணை கூர்ந்தேன் கருணை தந்தார் என்றுரைத்து கடாட்சித்தாரே ஆரேயம்புலனறுத்தால் மனமொன்றாச்சு அரிகமன வாய்வுவேன பூசித்தோங்கும் போமென்ற வாயுமேல் மனது ஏறி பொறி கடந்து நெறி கடந்து போக்குந்தாண்டி கூரென்ற வாரோடு குளப்பதமுந்தாண்டி கொடிதான முப்பாழின் போக்குந்தாண்டி மாமென்ற மணித்தாயை சரணம்பணி வைத்துப்பார் நாளுக்குள் மறுவிப்பாரே மனப்பெருமை மௌனயோகம் மருவியே முந்தி முந்தி மூலம் நீதான் வாசி கொண்டு பாய்ச்சியதில் மாட்டிப்பாறு உருவியே குறியின் மேல் கொண்டாயானால் உற்பான நாளை விட்டால் எங்குமில்லை அருவியே முன்பின்னும் கீழுமேலும் அளவென்னதழலென்ன மதிதானென்ன கருவியே கனங்கொள்ளா காட்சியாகும் கனங்கொள்ளா போதத்தை கண்டிட்டாயே கண்டிட்ட மனத்தாலே தவமுமாச்சு கவர்ந்ததுவுமுயிரதுவும் மனமேயாச்சு மண்டிட்ட வாயுமேல் மனமுமாச்சு மகத்தான சஞ்சலத்தால் மனம்பேயாச்சு அண்டிட்ட தீபம் போல் மனமே சென்று அண்டத்தில் சேர்ந்ததென்றால் அதுவே போதம் மண்டிட்ட மனம் விட்டால் ஞானம் போச்சு வாசியைத்தான் நழுவ விட்டால் யோகம் போச்சே யோகத்தை விடுகாதே மவுன மார்க்கம் உற்பனமாய் புத்தியள்ளான் என்று சொல்லி காகத்தை காலாங்கி ஐயனார்த்தாமும் கடாட்சித்து முன்னே தான் பிராணயாமம் மோகத்தை முதிர்ந்த பின்பு மொழிந்த சொற்கேளு புந்தினதோர் மூலத்திலகாரமீசன் காகத்தை புகாரமது சத்தியாக்க தனித்திரண்டும் கூடுவது மவுனமாமே மவுனமாம் மூலத்தில் முந்தி முந்தி மறுவினால்
பளிச்சென்று லிகிதம் காணும் நிவுணமாலிங்கமது நந்தியாக நேராக எட்டிதழும் விரிந்து காணும் உவுணமா மகத்தை விட்டு சுழிமுனையினூடே உகோகோ அநாகதத்தில் மவுனமெட்டு சவுனமா மசைந்து நித்த மவுனத்தாலே சிரசு சடை யசைந்தாட நடனந்தானே காணப்பா மேலேறு இயக்கினியினுள்ளே கருத்தாகி மவுனத்தை தாக்கினாக்கா நீனப்பா சதாசிவந்தான் நிறுத்தன் செய்வார் நிலையாக சிவகாமி இருந்து பார்ப்பாள் ஆனப்பா எவனிடத்தில் கவர்ந்து நித்தம் அணுகினாலம்பலத்தி நடையலாகும் மூனப்பா வதைவிட்டு அறிவின் மூலம் முதிர்ந்தேற வாசியுட முறையை கேளே முறைமையாய் நடுவில் மவுனமூன்றி முதிர்ந்து மனமேறவிட்டு திறமாய் நில்லு திறமையாய் அறியவென்றார் எழில் சேரமைந்து ஏறுவதும் தவறுவதும் மனதுக்குள்வாறு அருமையாய் அறிவினுட மூலம் கண்டார் அசட்டில்லா கற்பூர தேகமாச்சு செருமையாய் ஆலயத்துள் சிவந்தான் வந்து திரட்டி எண்ணங் கொடுக்கையிலே உண்ணலாமே உண்ணலாமென்று நித்த மூலத்துள்ளே உறுதியாய் ஒவ்வொன்றாய் உரைத்து காணும் எண்ணலாமினத்தோடோ வரிசையோடேயே மாறலில்லாமல் இத்தியாடு கண்ணலாம் அச்சரத்தில் கருத்தை வைத்து பாரு சுருதி நின்ற மந்திரத்தை சேர்த்து உண்ணு பொன்னலாம் புலந்தன்னை எவரவர்களிருக்கும் பேரான வீட்டில் வைத்து பூட்டி போடே பூட்டிட்டு நாளாக வெளியினுள்ளே புகழ் நின்ற ஜோதியை பார் பொருளே தோன்றும் கூட்டிட்டு ஒவ்வொன்றாய் கடிந்து கூடும் கொள்கியதோ மூன்றாந்தா நரைதானுள்ளே மாட்டிட்ட மீர்கண்ணின் மணித்தாயப்பா மருவி நின்ற கொலுக்கான கண்ணுண்டோசோல் மீட்டிடும் மேலான புத்திதானும் சென்றால் வேதாந்த முடிவான வெளியுமாச்சே ஆச்சென்ற வெளியெனரால் இருடடு வெளியல்ல ஆதியாம் உண்மனைத்தாய் விளக்காய் நின்றாள் உஸ்ஸென்ற ஒளி என்றார் ஒளியுமல்ல ஓகோகோ இருவர்தாம் ஒன்றில் நின்றார் காச்சென்ற நிராதாரங்காணும் காணும் கண்டுடனே மன்சூரி கலந்து போகும் வாச்சென்ற விளக்கொளியில் விட்டில் வீழ்ந்து மாண்டிடல் போல் மனஞ்சென்று மறுவர்தானே மறுவினால் முத்தி முத்தி மைந்தாகேழு மற்றதெல்லாம் முத்தியல்லா மறுவு மார்க்கம் மறுவினால் மனஞ்செய்தால் போக்கு இல்லை பூநாட்டால் பேய்கூத்தாம் பொல்லாமாய்கை உருவினால் யோகத்துக்கிதுவே மார்க்கம் உண்மையாம் பார்த்தபடி உறுதி சொன்னேன் இருவினால் இந்த முறை ஏத்துவாசி ஏறாவிட்டால் யோகமெல்லாம் இழக்குந்தானே தானான நாதவொளி நின்று ஒங்கா சமர்த்தான பூரணத்தை தளர்த்து நோக்கி காணான மனமிந்த நிராதாரத்தை வாய்திறந்து சொல்லுதற்கு நாமமேது பானான நிர்குணமே காணேன் காணேன் பாங்கான கரையில்லை பதியே காணேன் வானான மூலத்தை நின்று ஏறி எட்டியே முப்பனத்தை கண்டிட்டேனே உற்பனமாம் பூரணத்தில் கரையே காணேன் உயர்ந்து நின்ற சனகாதி நால்வர் காணா நிற்பனமாம் மூலகுருதானும் காணார் நிலைமையான் சுரர் புதலாய் சித்தர் காணார் நிற்பனமாம் நிற்களத்தின் கரையே சொல்ல நிலையான வேதாந்தம் விளம்ப காணேன் அற்பனமாம் மனமூடி எண்டிற்றானால் ஆலித்தேலையித்து நின்று வழுத்தலாமே லயித்து நின்று வழுத்துவது எவ்வாறெண்ணில் அன்னமிஞ்சவஸ்து உண்ட ஆண்மை போல சுகித்து நின்று சொக்குவது எவ்வாறெண்ணில் ஜோதியாம் அமிர்தமுண்ட தூய்மை போல குவித்து நின்று வழுத்துவது எவ்வாறெண்ணில் கோரக்கற்கட்பமிஞ்சும் கூர்மி போல இனித்து நின்ற இம்மூன்றும் ஒப்புமல்ல ஏத்தமாமா ஆனந்த போதைதானே தானெங்கே பார்ப்பதென்றால் மூலமாகும் தருகுரும்ப மிலேச்சருக்கும் காணும் ஜோதி ஆனங்கே ஆதார தளமுங்காணும் ஆட்டான முப்பாழுங்கடந்து போகும் கோனெங்கே யமர்வாசட்குள்ளே புக்கில் கோடிமதி கோடிரவி எண்ணொன்னாது பூனங்கே பூரணத்தின் கரையே காணோம் பூந்துடனே காந்தயம்போல் பொருந்தும்பாரே
பொருந்துவதை எவ்வாறு என்ற பேசில் பெருந்தீபமுடை திரிபோல் நெய்யுமாகும் வருந்துவது வருணஜலம் ரவியுண்டாப்போல் மகாவஞ்சுவர் நண்ட படிகம் போல தருந்துவது சலத்தடங்கும் குமுளி போல சேத்தமவன் கூப்பிட்டு கேளா போல உருந்துவதும் ஒட்டுங்குவதும் இதுவோ மார்க்கம் உத்தமனே மகத்தோடும் உண்ணுவுன்னே உன்னுதன்மை ஞானத்துக்கு ஆதாரமாச்சு உண்மையாஞ்சாந்தமல்லோ யோகச்சார்வு மண்ணுவன்மை விவேகமென்ற வாழ்வுமாச்சு வாய்த்திறக்கா மவுனமொன்றே மனதுக்கின்பம் நண்ணுவுண்மை ஞானத்துக்கோடும் வீதி நலிவில்லாத்திடமன்றோ மகத்துவ வீரம் புண்ணுவுண்மை பூரணமாம் பொறியைத் தள்ளு போக்கோடே மவுனத்தில் பூட்டினில்லே நில்லாமல் மடவார்பால் மாயத்தூட்டில் இருத்தலையாங்கொள்ளி மையத்து எறும்பு போலாவாய் நல்லாமல் காமுகனாய் திரிந்திடாதே கடிதான பாழை தொடர்ந்து தானால் வல்லாமல் விழிகண்டு வலையிற்சிக்கி மற்றதுமே சமாதி விட்டு கழண்டாயானால் அல்லாமலொன்றுமில்லை நீயும் கேட்டால் அதிர்ஷ்டம் உனக்கில்லை என்று அறிந்து கொள்ளே கொள்ளென்ற யோகமார்தாம் பார்த்தாரென்றால் குணமான சூடாலை என்ற பிணந்தான் வள்ளென்ற மூடாபிள்ளை ஜுவாலமூர்த்தி வண்டையாயிவருக்கு உபதேசித்தார் புள்ளென்ற வாசியெல்லாம் போக்கொட்டாமற் போக்கோடே குண்டிலியின் கருத்தை போட்டி வெள்ளென்ற வயசெல்லாம் விருத்தியாக்கி விளங்கிய அரசருக்கு அருள் செய்வானே செய்தவனை பெண்ணென்று அறியான் மன்னன் ஜெகத்துவசனம் அவளாலே பேர்ந்தார் ஞானம் பைதவள பதினாறு யுக கற்பந்தான்பரத்தோடையொன்றாக பறிந்து போனால் தொய்பவள துவாபரமாம் பதத்தில் தானும் சேர்ந்துமே இருவருந்தான் கலந்து போனார் கைதளப் போச்சு எவளுதவும் பெண்தாய் கற்புடைய பெண்ணானால் அனையகன்றே அனையவே பெண்ணவர்க்கு வந்ததேது அதிகமாய் நாலியுகத்தில் செய்தவ பயன்தான் பிணையவே பெண்ணான ரூபமாச்சு போதித்த குருவாச்சு பெண்டீராச்சு மனையவே பதக்க மூத்தாராம் பெண் தன்னோடே பரவியே மூலமாம் உரித்தியோகம் கனையவோ பெண்ணை விட்டாலாகாதென்னில் கனவாலே காயப்பெண் கலவானப்போ கலந்துமே விண்ணான துறவி என்றார் காமமாம் பெண்ணை விட்டு நீக்கு நீக்கு அலந்துமே காலாங்கி ஐயர்தாமும் அடித்துமே பெண்ணாசை தள்ளிவிட்டார் புலைந்துமே பிள்ளைகளை வேறே வேறாய் போயெங்கு தெரியும் என்று விடையும் மீந்தார் கலந்துமே கருவூரார் தெற்கே சென்று கடியரிஷிகையில் சாபம் கொண்டிட்டாரே கொண்டிட்ட பின்புதான் போதுமப்பாவென்று கொடிதான காந்திமதிக்குள்ளே சென்றால் என்றுமெனையாண்ட காலாங்கிநாதர் ஏக வெளியம்பலத்தே ஏகி நின்றார் பண்டு பராபரனால் கடாட்சத்தால் யான் பாய்ந்துமே விண்ணேறி யோங்கி வந்தேன் மண்டுமணி தாயோடு பழக்கமாகி மனமுனி திரும்பி வந்தேன் மக்கள் பாரே பசுந்தீர் யோகம் வந்தேரி நெஞ்சினுள்ளே நினைவையோடி வளர்ந்த பனிப்புகை போலே இழைத்து ஓடும் பந்தேரி நினைவையுண்ணி பற்றிப்பாறு பறிந்து மேற்கொண்டால் உன்னிப்பாறு மந்தேரி மகோசரத்தை நின்று பாரு மறுவவே இதற்குள்ளே காலை கூட்டு புந்தேரி செய்தவர் யாரென்றால் கேளு புசுண்டர் செய்தார் சதானித்தம் பூட்டியாட்டே ஆடவேயவர் செய்தவகை ஏதென்னில் ஐயம்மாங் கும்பகந்தான் அறுபத்து நாலு கூடவே பூரகந்தான் முப்பத்திரண்டு புகையான ரேசகந்தான் பதினாறாகும் ஆடவேயவரிருந்து பெற்றார் பேரு அழகான கற்பக மரத்தின் மேலே காடவே காகமென உருவை கொண்டு கண்டிருந்தார் கோடியுகம் கரை காணேனே கரைகாணாகோடி பிர்மாகண்டாரையா கரையற்ற விஷ்ணுமயம் கோடி கண்டார் தரை காணா சங்காரங்கோடி கண்டார் தாக்கோடி மகேஸ்வரத்தை தாண்டி நின்று உரை காணா சதாசிவன் தானொடுங்கிச்சத்தி துளையாத வாதமுடன் இந்துவற்று திரை காணா சிவன் சென்று சிற்பறையிற் சேர்ந்து தெளிகடந்த பூரணத்தில் சொக்கினாரே சொக்கிய
அங்கே புசுண்டருமே எவளை தொட்டு சுழுத்தி என்ற சினேந்திரன் தானு நின்றார் பக்கீந்திர ஜாலவித்தை போட்டானாகில் பரிந்துமே க்ஷணப்பொழுதில் பணியும் வந்து நிக்கி நிஜமென விரித்தாள் ஈட்டாரத்தை நிமிஷத்தில் அண்டமெல்லாம் மாய்ந்து போச்சு சுக்கியதை வேணுமென்றால் உடைக்கவல்லாள் சுருதிக்கு வித்தான முத்தித்தாயை முத்தியிலே நின்று வந்த கண்டமூர்த்தி முன்போலே கற்பகமே ஆவாவென்றார் பத்தியிலே யதுமேலே கூட்டாரமென்றார் பார்க்கையிலே கூட்டோடே விருட்சமாச்சு நித்தியிலே நின்றுரைத்த சித்தை போலே நிலவரமாக கூட்டுக்குள் அமர்ந்து நின்றார் கத்தியிலே நிற்கிறதோர் பூவைப் போல கண்டத்தே நின்றுரைத்து கருதினாரே உரைத்துமே புசுண்டருட பிறப்பை கேளு உகந்துமது நடனங்கள் கழிக்கும் போது பரிந்துமே பரிதிமுதற் சோமனையும் தரித்து பராபரமும் பார்வதியும் பார்த்தாரத்தை நிறைத்துமே சிவகளையை காமம் போல சேர்ந்தனைய எண்ணமங்கே நிறைக்கற்பமாச்சு இறைத்துமே 21 பிள்ளை ஈசனுடகளையாலே புசுண்டராச்சே ஆச்சென்ற 20 பேர் காமத்தாலே அநேக நாளிருந்துமே லிருந்து போனார் போச்சென்று அவர் பிடித்தார் பிராணயோகம் பேரான சிவகளை மூர்க்கத்தாலே பேச்சென்ற வானவம் பிறந்தால் பார்மேட் பேறு பெற அவர் போலே யாருக்காகும் மூச்சென்று முந்தி முந்தி மூலயோகம் ஒளிவு கண்ட மட்டுமே நெஞ்சிப்பாரே பாரென்ற நெஞ்சில் நிற்கும் நடுமூலந்தான் பரிநேராய் பார்த்துமே பழக்கமாக்கி பூரென்று வந்ததென்றார் புசுண்டமூர்த்தி ஒரு நெருப்பு பஞ்சுபட்டார் போலேயாகும் போரென்ற பரத்தேறு போகரையமாம் பின்குஞ்ச சிறகொடிந்து நாளும் போனால் ஏரென்ற வினத்தோடே கூடாதாய் போவிளமையிலே மூலத்தை கூட்டிட்டாயே கூடாட்டால் அரிதறிது பிராணனென்றார் கூறியதோர் சொன்ன மொழி கேட்டு பொங்கி ஆடாட்டால் அடியற்ற மரம் போல் யானும் அவர் பதத்தில் வீழ்ந்தெழுந்தேன் ஆண்மையாக நாடாட்டால் ஐயரன்று யோகமூர்த்தி நம்போலே வாழ்ந்திரென்று எடுத்தார ஐயர் மூடாட்டால் சொன்னதொரு மூலமாதி முதிர்ந்து நின்ற பிராணனைத்தான் அறிந்திட்டாயே அறிந்திட்ட ஐயரெங்கே இருப்பதென்றால் அதிகமாமேருவுக்கு தெற்கேயாகும் முறிந்திட்ட வாதமுண்டு ஞானமுண்டு மூர்க்கமாம் யோகமுண்டு சித்தரெல்லாமுண்டு பிறந்திட்ட பிராணனைத்தான் அறிய பண்ணி பூரணந்தான் லயிக்கின்ற யோகம் காட்டி உருந்திட்ட மாவாசல் உணர்வு காட்டி உபதேசத்தன்மைதான் உரைத்திட்டாரே உரைத்திட்டு அழித்தலும் படைத்தலும் செய்தார் உரையான சிவலோக ஆண்மையாலே வரைத்திட்டு அனுப்பியே விடை கொடுத்து மாசற்ற மூர்த்தியே போய்வாவென்றார் தரைத்திட்ட ஐயருமே சாகைக்கு போனார் சாங்கமாய் பிள்ளைகட்கு தன்மை சொல்லி புரைத்திட்டு பிராணனைத்தான் அறியுங்களென்று போதித்தேன் பிள்ளைகட்கு புத்திதானே தானான ரெண்டெழுத்தை பூட்டியேறச் சதிரான சிவயோகம் கையிற்சிக்கும் ஆனான விசுத்தியிலே நின்று கொண்டு அப்பனே நினைவாலே மூலம்பாறு கூனான சுழிமுனையில் குழலாய்க்காணும் குறிப்பாக வாசி வைத்து காலையாட்டு பானான பதி சென்று நந்தி கண்டு பண்பான மதுவையுண்டு பரிந்துபாரே பரிந்து நின்று கண்டத்தை புருவமையம்பாறு பண்பான சுடர் போல பகுந்து காணும் குறிந்து நின்று குருபதத்தை துவாதசத்தை பாறு கூர்மையாய் 11 கடந்து தோன்றும் கரிந்து நின்று கண்டத்தில் நாகத்தை பாறு கலங்காமல் பிராணனுமே நிலைத்து காணும் அறிந்து நின்ற அநாகதத்தை மாலோடு பிரமன் அடுத்து பார் வெட்ட வெளி அல்லலாமே அல்லலாம் தேகத்தை அறியவென்றால் அடுத்தேறி உண்மனையில் நின்று பாரு கல்லலாம் கீழ்நோக்க கண்டிப்பற்று கையினால் பிடித்த இடமொன்றுமில்லை வல்லலாம் லட்சியங்கள் வழியாச்சு ஆனால் வாராது நித்திரையும் பசியும் கேளு புல்லலாம் பிரசத்தம் கேளாப்பக்கம் பிறந்திருந்து லட்சியத்தை பூட்டி மாட்டே பூட்டையிலே பிரசத்தம் கேட்டுத்தானால்
புலங்களது முஷ்கரமாய் முறித்து போடும் மாட்டையிலே மனது சற்று நழுவிற்றானால் மடையனாய் கடித்த வெள்ளெலும்பாய் போவாய் தூட்டையிலே மனமலைக்கும் சூடொட்டாது சோதனையால் குறிகளெல்லாம் உழற்றி போடும் காட்டையிலே கை நெல்லிக்கனி போலாகும் கனமான வாசி வைத்து கருத்தை ஊனே ஊனிப்போம் கப்பலுக்கு நங்கூரம் போட்டால் புரிகின்ற வாசியை நீ உரைத்து கட்டி ஆனிப்போல் அசையாமல் மனத்தை மாட்டி படியோடே எழுக்காறு தளத்திலோட்டி காணிப்போம் புலந்தன்னை நாட்டி நாட்டி கரிப்பறிக்கு கடிவாளம் பூட்டி கட்டி மூனிப்போம் முனை பிடித்து குருபதத்தில் பிடிக்க முனிந்த நிராதாரத்தில் மூட்டியோடே ஓட்டியே மூலத்தால் முக்தி பெற்றார் உத்தமனே பாட்டனென்ற மூலநாயர் நாட்டியே நந்தியல்லோ உபதேசித்தார் நலமான மூலத்தில் நந்தி நந்தி எட்டிலே மூலத்தால் முக்தி பெற்றார் ஏத்தமாம் பாட்டரென்ற எட்டு பேரும் மூட்டியே இது கடந்த மூலமூலம் மூலமென்று மூச்சுவிட்டு பேசுண்ணாதே பேசொன்னா மூலத்தே எல்லாம் தோன்றும் பொருளாக விரிந்து நின்று பிரபஞ்சமாகி பேசொன்னா போகமெல்லாம் அனுபோகித்து பெரிதான மூலத்தே வந்து சேரும் பேசொன்னா வகசரத்தோ உறப்பனமும் பயமும் போக்கொன்று வரத்தொன்று ரெண்டும் சொல்வேன் பேசொன்னா வகாரமது உற்பனத்தை பண்ணும் பிரிந்து கொள்ளும் உதரத்தாயையுமாமே லயமான நிஷ்களமாம் மகாரமொன்றில் நந்தி என்பார் அதன் பேரு அதுவே போகம் நயமான ஓங்காரம் அதிலே நின்று ஓராறும் அறிவுயர்ந்து தாழ்ந்துதானும் நியமான பனிரெண்டாய் நின்று அடிநிலைத்து நின்ற எட்டினுட கனையை வாங்கி மயமான காமப்பாலிரைத்து இறைத்து மாண்டு போம் கள்ளருடன் மறுவிடாதே மறுவுவதுதான் எதையென்றால் மூலத்தீயை மாட்டினால் வாசியும் கைவிட்டேகும் கருவதுவும் பேச்சாக கருதிடாதே காமப்பேய் பிடித்தது போக்கே பூணு வருவதுதான் மொத்து உள்ளே பார்த்தானுற்ற கள்ளரை வருந்தான் ஓடிப்போவார் முறுவதுதான் முன்பிள்ளை என்றாயானால் மூலத்தில் காணலாம் காலனில்லைதானே தானான காலனுண்டென்று உலகோர் சொல்வார் தனிக்காலன் வேறில்லை மூலன்காலன் ஆனான ஆலமுண்டார் அஞ்சே செய்தார் அதை கண்டு பதஞ்சலியம் அன்பு கூர்ந்தார் கோனான பிரபஞ்சத்தில் தில்லைக்குள்ளே கூப்பிட்டு ஆட்டுவித்து கூத்து கண்டார் ஆனான கன்னியன்று ஆலங்காட்டில் ஆட்டுவித்தாள் திருநடன சிவனைத்தானே சிவசக்தி வந்திதிலே தானாய் நின்று சேர்ந்து நின்ற இடபாகத்துரிய வீடு அசைத்த பானமது நின்று கொண்டு அதிகமலஞ்சலம் கருத்து அருந்தல் கேட்கும் தவசித்தமானன் அதில் கூட்டிக் கொண்டு சாப்பிட்ட பதார்த்தமெல்லாம் சமனாய்ச் செய்யும் துவதத்த நெஞ்சான சுழுத்தியுள்ளே துலங்கியதோரென வாசத்தி ஈசந்தானே ஈசனென்ற இடத்துள்ளே இதனை கேளு ஈராறு அதனுள்ளே காவலாச்சு தாச்சென்ற பதினொருவர் கருவி கூட்ட தனித்து நின்ற பிராணனங்கே நிற்கும்பாறு கோச்சென்றும் கொலுவிருந்தார் பத்தி ஈசன் கொள்கின்ற சொற்பனத்தின் வீட்டை கேளு பாச்சென்ற பரத்தினிடம் வடிவுமாச்சு பாங்கான உதரனங்கே பாரித்தானே பாரித்து பதினாறு கருவிக்கூட்டம் பண்பாக கொலுவிருந்தார் பரமஞ்சத்தி வீரித்து அவ்விடத்தே நின்றவரானார் விராடன் பதிலுரைந்தான் முன்பின் இரண்டுங்கானும் எரித்து எட்டினுட கனையை வாங்கி படிசூரை விட்டுவிடம் ஏந்திப்பாறு பூரித்து கடந்த வெள்ளம் புருவமையத்தே பேரான சாக்கிரமாம் தவமிதாச்சே ஆச்சென்று பதினாறு கருவிக்கூட்டம் மதி நின்றார் சதாசிவனும் மணித்தாயாகும் வேச்சென்ற விபானனங்கே விரைந்து நின்றான் மேலான கொலுவாச்சு பிரபஞ்சமாச்சு தேசென்ற கவியெங்கே தொன்னூற்றாறு சுயம்பாக அதனுடைய தொழிலை செய்யும் மாச்சென்ற மறந்ததெல்லாம் தோற்றமாகும் மனங்குவிந்து பூரணத்தின் கொலுவிதாமே
தாமென்ற கொலுக்கண்டு கருவிக் கூட்டம் தனித்தங்கே இந்திரிய கூத்து கண்டு மானென்ற மாயை பெண்ணாசை மகத்தான படுகுழியில் மாய்ந்து காண்பார் ஆமென்ற வடிவெடுத்து அகங்காரம் கூட்டி அழும்பான மயக்கத்தால் அகமேலாக்கி பாமென்ற பாவத்தை தலைமேற்கொண்டு பாங்கான வாசனையில் குறுகுவாரே.